வச்சிருக்க? இரு. இதுதான் நம்ம வீட்டு மெடிசன் பாக்ஸ். இதுதான் ஏலக்காய். இந்த ஒரு ஏலக்காய் எடுத்து வாயில போட்டு அதை கடிச்சு அதோட உமிழ்நீரை முழுங்கினா ஒரே நிமிஷத்துல உன்னோட இருமல் போயிடு. இந்தா. ரிஷிகா, நீ கொடுத்த மருந்து உண்மையிலே சூப்பர் பா. என்னோட இருமல் உடனே சரியாயிடுச்சு. தேங்க்ஸ் பா. வெல்கம். இது இல்லாம நான் இன்னொரு டிப்ஸும் சொல்றேன். தேன்ல பெப்பர் கலந்து சாப்பிட்டீங்கன்னா இருமல்லாம் போயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்